நான் வந்து யூஸ் பண்ணிடுறேன். இந்த மைக்கை நம்ம மேக்ஸிமம் ஏன் யூஸ் பண்ணுறோன்னு நான் சொல்லியிருப்பேன். ஈவன் வந்துங்க நம்ம ஹை ஸ்பீடில் போவோம் இல்லைங்க, ஹை ஸ்பீடில் போகும்போது கூட வந்து பண்ணால் நம்ம வாய்ஸ் அவ்வளோ தெளிவாக கேட்கும். சரி, அதனால தான் வந்து பண்ண இந்த மைக் போட்டு அதுக்கப்புறம் நானும் அப்படியே மறந்து வந்துட்டேன். இன்றைக்கி ஃபுல் சிஸ்டம்க்கு வேறு மைக் இல்லை. ஸோ வந்து இன்றைக்கி பார்த்துடலாம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் தட்டிடுங்க. ஓகே டிடிஎஃப் வாங்க அந்த வண்டியை போய் பார்க்கலாம். நான் சொன்னேன் இல்லைங்க, ஃபுல் சிஸ்டம் போட்ட எக்ஸாஸ்ட் பைக்கை போய் பார்க்க போகிறோன்னு சொல்லி. ஸோ வந்து அது வந்து பண்ணால் நம்ம அண்ணனோட பைக் தான். ஆனால் அண்ணன் ஒரு டைலாக் சொன்னார் பார்த்தீங்களா, மிரண்டுட்டேன். ஆனால் அந்த டைலாக் சொல்லுங்க. உன்னை பார்த்து தான் வண்டியை ஸ்டார்ட் பண்ணேன். அதான் ஸ்டார்ட் பண்ணணும், இந்த ஸ்டார்ட் இல்லைங்க, பைக்கிங்கே ஸ்டார்ட் பண்ணாங்களா. ஸோ வந்து அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. லவ் யூ ஸோ மச். அண்ணன் வந்து நம்மளோட வெறித்தனமான டிடிஎஃப்னு சொன்ன ஒன்று என் மனசுக்குள்ள அவ்வளோ ஒரு சந்தோஷம். அண்ணன் வீட்டில் வந்து பண்ண டிடிஎஃப் சவுண்டு கேட்குறீங்களா, பயங்கரமாக இருக்குங்க. இது வந்து ஐடியல் சவுண்டுங்க, பிச்சோ வருது. நான் வந்து உங்களுக்கு ஓட்ட உங்களுக்கு எல்லாமே சொல்கிறேன். அண்ட் வந்து இன்னொரு விஷயம் என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த பைக் நார்மல் ஹயபுசா மாதிரி கிடையாது. அதாவது நார்மல் ஜென்ரேஷன் 3 மாதிரி கிடையாது. இது வந்து பண்ணால் ஓவர் பவராக இருக்கும். ஃபுல் சிஸ்டம் அப்படின்னா நம்ம ஸ்டாக் எக்ஸாஸ்ட்டை பொறுத்த அளவுக்கு கிட்டத்தட்ட 25 கிலோ அந்த ஸ்டாக் எக்ஸாஸ்ட். இது வந்து பண்ணால் ஒரு 6 கிலோ 7 கிலோ சம்திங் வாங்க. கியர் சேஞ்ச் பண்ணும்போது பிளாஸ்ட் ஆகுதுங்க பின்னாடி, பட்டார் பட்டார் பட்டார். நீங்கள் பாருங்கள், கேட்டுச்சா உங்களுக்கு? இத்தனைக்கும் வந்து பண்ணால் நான் ஒன்றும் அவ்வளோ வேகமாலாம் போகல, சும்மா லைட்டாக வேகமாக போகும்போது குயிக் ஷிஃப்டர், அதாவது நெக்ஸ்ட் கீர் போட்டாலே வெடிக்குது. அப்போ இழுத்து ஓட்டினா எந்த அளவுக்கு இருக்குன்னு நினச்சி பாருங்க. இருங்க, ஏதாவது ஒரு இடத்துல இழுத்து ஓட்டி காட்டுறேன். கேட்டுச்சா உங்களுக்கு? டிடிஎஃப் ஒரு நிமிஷத்துக்கு நான் பேசல, இந்த எக்ஸாஸ்ட் நோட்டை நல்லா ஃபீல் பண்ணுங்க. நம்ம டெஸ்டினேஷனுக்கு வந்து ரீச் ஆயாச்சுங்க. பட் என்ன ஒரு பிரச்சனைனா, கொஞ்சம் தள்ளி வந்து ரீச் ஆகிட்டோங்க. அதனால இந்த இடத்துலயே ஒரு யூட்டனை போட்டு அண்ணங்கிட்ட போயிட வேண்டியதான். ஆக்சுவலி நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா, ஃபுல் சிஸ்டம் போட்டால் உங்களுக்கே இரிட்டேட்டிங்காக இருக்கும்ப்பா, நீங்கள் லைக் பண்ண